நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் கடவுள் இளவே. இந்த பாடலை பாடியவர் மாங்குடி கிழார். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை வாகை வாகை பூவை தலையில் சூடி பகைவரை வென்று ஆரவாரித்தல். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை வல்லான் முல்லை. வல்லான் முல்லைனா ஒரு வீரனினுடைய வீட்டையும் ஊரையும் இயல்பினையும் சொல்லி அவனுடைய புகழ்மிக்க ஆண்மைத்தன்மையை பாராட்டும் துறைதான் வல்லான் முல்லை. இந்த பாடல் தொடக்க பகுதியில் சிதைந்துள்ளது. பாடல் என்னன்னா, அடலருந்துப்பின் குருந்தே முல்லை என்று இன்னான் கல்லது பூவும் இல்லை கருங்கால் வரகே இருங்கதித்திணையே சிறுகொடி கொள்ளே பொறிக்கிளர் அவரையொடு இன்னான் கல்லது உணாவும் இல்லை துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்று இன்னான் கல்லது குடியும் இல்லை ஒன்னாத்தெவ்வர் முன்னின்று விளங்கி ஒளிரு ஏய்ந்து மறுப்பின் களிறு எரிந்து வீழ்ந்தன கல்லே பரவின் அல்லது நெல் உகுத்து பரவும் கடவுளும் இளவே. பாடலின் விளக்கம் என்னன்னா, அழித்தற்கரிய வலிமையுடைய குரவமலர் தளவுமலர் குருந்தமலர் முல்லை மலர் ஆகிய இந்த நான்கு மலர்களை தவிர வேறு மலர்களும் இல்லை. அடுத்து கரிய அடியை உடைய வரகு, பெரிய கதிரை உடைய திணை, சிறிய கொடியில் விளையும் கொள், புள்ளிகள் நிறைந்த அவரை, இந்த நான்கையும் தவிர வேறு உணவுப் பொருட்கள் இல்லை. அடுத்து துடியன் பாணன் பறையன் கடம்பன் ஆகிய இந்த நான்கு குடிகளை தவிர வேறு குடிகளும் இல்லை. அடுத்து மனம் பொருந்தாத பகைவரின் முன்னே நின்று அவர் படையெடுப்பை தடுத்து ஒளிரும் உயர்ந்த கொம்புகளை உடைய யானைகளை கொன்று தாமும் விழுப்புண்பட்டு இறந்தவர்களின் நடுகளை தவிர வீர மரணம் அடைந்து அவர்களுக்காக உருவாக்கிய அந்த நடுகளை தவிர நெல்லை தூவி வழிபடுவதற்கேற்ற கடவுள் வேறு இல்லை என்று இந்த பாடலில் பூக்களில் சிறந்தவை குரவம் தளவு குருந்து முல்லை ஆகியவைதான் என்றும் உணவுப் பொருட்களில் சிறந்தவை வரகு திணை கொள் அவரை ஆகிய நான்கும் என்றும் குடிகளில் சிறந்த குடிகள் துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்ற நான்கு குடிகளே என்றும் இறந்த வீரர்களின் நடுகளை தவிர வழிபடுவதற்கு ஏற்ற கடவுள் வேறு எதுவும் இல்லை என்று தன்னுடைய கருத்தை வந்து இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. அந்த சிற்றூரில் அவர் பார்த்த மலர்கள், அவர் பார்த்த குடிகள், அங்கே விளைந்த உணவு தானியங்கள் ஆகியவற்றை, அப்புறம் நடுகள் நடுகள் வந்து அங்கே எப்படி அவங்க வழிபட்டாங்க போன்ற விஷயங்களையெல்லாம் இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. நன்றி. வாழ்க வளமுடன்.